டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் மீட்கப்பட்டது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கர் அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக மாநிலங்களவையில் பேசியுள்ள ஜெகதீப் தன்கர், நீதிபதி வர்மா விவகாரம் தொடர்பாக அவைத்தலைவர் ஜே.பி. நட்டா மற்றும் எதிர்க்கட்சித் தலைவருடன் விவாதித்த போது மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் எனது முன்னிலையில் மாநிலங்களவையில் உள்ள தலைவர்களுடன் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். அவையில் உள்ள கட்சித் தலைவர்களின் வசதிக்காக இன்று மாலை 4:30 மணிக்கு கூட்டத்திற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. எந்த ஒரு விஷயம் குறித்தும் தீர்மானத்திற்கு வர விருப்பமில்லை. ஆனால் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தனக்கு கிடைத்த அனைத்து ஆதாரங்களையும் பொதுவெளியில் பகிர்ந்துள்ளது வரவேற்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் நீதிபதி யஷ்வந்த் வர்மா விவகாரம் தொடர்பாக இந்திய தலைமை நீதிபதி நியமித்துள்ள விசாரணை குழுவின் முடிவுகளுக்காக நாடாளுமன்றம் காத்திருக்கிறது என்றும், நீதித்துறை மற்றும் நாடாளுமன்றம் இணைந்து செயல்படும் போது சிறப்பாக செயல்பட முடியும் என்றும் ஜெகதீப் தன்கர் கூறினார்.